வீடியோ எடுக்கிறேன்டா. போகிறாங்க தெரியலையே. ஃபாரஸ்ட் இருக்க போகிறாங்க. இந்த யானைகள்லாம் எடுக்கும். இங்கே தான் உள்ள வந்து அடைக்கிறாங்க கோயில் யானை அப்படிலாம். யானைக்கு உணவகம் போகிற அங்கே ஒரு யானைகள் சாப்பாடு. சூப்பர் சூப்பர்ப்பா. யானை குட்டி நிற்காரு இங்கே. எங்கே நிற்க கரு கரு அந்த நிற்கியா யானைக்குட்டி? அவன் கட்டி போட்டுப்பாங்களோ தெரியலையப்பா. எங்கப்பா இருக்கு? எங்கப்பா இருக்கா? அந்த இருக்குப்பா யானைக்குட்டி. யானைக்குட்டி இருக்கானா? வீடியோ சரியா தெரியல. அம்மா யானை வந்துட போகுது. யாரு என்ன கேட்கணும்? எனக்கு இன்னொரு ஃபோட்டோ. நல்ல நல்ல எட்டண்டா எட்டண்டா. இந்த என்ன ஒரு ஃபோட்டோ